எழுந்திரு. விழுந்து விட்டேன் என்று விழுந்ததை நினைத்து விழுந்து கிடக்காது. உன்னை அலட்சியமாக பேசும் உறவுகளின் வார்த்தைகளை உதறி தள்ளிவிட்டு எழுந்திரு. அவிசுவாசமான வார்த்தைகளை அலட்சியப்படுத்திவிட்டு எழுந்திரு. விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கையிட்டு எழுந்திரு. உன்னத தேவனின் வல்லமையை தரித்து எழுந்திரு. பிரகாசமாய் ஒளிர்ந்திடு. இயேசுவுக்காய் எழும்பிடு. எழும்பி பிரகாசி. இயேசுவுக்காய் உன் தடைகள் எல்லாம் வெற்றியாகும். Rise and shine for Jesus. Always you are in success. Amen.